guys, welcome back to our channel. இன்னைக்கு என்ன பார்ப்போம் அப்படி பார்த்தீங்கன்னா நாட்ல இந்த எம்டில புல் வைசர் மாட்ட போறோம். புல் வைசர் மாட்டத எல்லாமே வீடியோ காட்றேன். வாங்க வீடியோக்குள்ள போலாம். கைஸ் பார்த்தீங்கன்னா இதில் 4 ஸ்க்ரூ இருக்கும். இந்த 4 ஸ்க்ரூவை நம்ம கலத்துறோம். கைஸ் நம்ம இந்த புல் வைசர் தான் நம்ம எம்டியில் மாட்ட போகிறோம். ஸோ ஸ்க்ரூவை கலத்திட்டோம். இனி பார்த்தீங்கன்னா இந்த பார்ட்டை தான் நம்ம இதில் ஃபிக்ஸ் பண்ணணும். கைஸ் பார்த்தீங்கன்னா இதுதான் கிளாம்பு. இந்த கிளாம்பு நீங்கள் இதுக்கு பிரேக்கு அடியிலையும் ஒரு ஸ்க்ரூ வரும், கிளச்சுக்கு அடியிலையும் ஒரு ஸ்க்ரூ வரும். உங்களுக்கு தெரியுதா? இந்த ஸ்க்ரூவை மாட்டணும். இந்த சைடு பார்த்தீங்கன்னா இந்த இருக்குது. இந்த ஸ்க்ரூவை நான் மாட்டிட்டு உங்களுக்கு காட்டுறேன். கைஸ் பார்த்தீங்கன்னா மாட்டியாச்சு. சொன்னேன்ல அதே மாதிரி தான் மாட்டியிருக்கேன். இங்கே ஒரு கிளாம்பு மாட்டியிருக்கேன், இதே மாதிரி ஒரு கிளாம்பு இந்த சைடு. அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த புல் மாஸ்க்கை அப்படியே ஸ்ட்ரைட்டாக இதில் ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். 4 ஸ்க்ரூ மட்டும்தான். இந்த சைடு 2 ஸ்க்ரூ, இந்த சைடு 2 ஸ்க்ரூ, மொத்தம் 6 ஸ்க்ரூவில் அப்படியே ஃபிக்ஸ் பண்ணலாம். நான் எப்படி ஃபிக்ஸ் பண்ணுறேன் அப்படின்னு பாருங்கள். இந்த 4 ஸ்க்ரூவை வந்து இந்த 4 ஹோல்லையும் போடணும், பார்த்துக்கோங்க. அப்புறம் பார்த்திங்கன்னா கடைசியாக லுக்கை பார்த்துங்க. இன்னும் இந்த ஒரே ஸ்க்ரூ தான். இன்னும் இந்த ஸ்க்ரூவை இங்கே மட்டும் தான் மாட்டணும். இங்கேயும் அப்புறம் இங்கேயும் ஒரு 4 ஸ்க்ரூ இதோடு முடிஞ்சிச்சு. மொத்த வீடியோ நான் போடுறேன். எப்படி இருக்குது அப்படி எல்லாமே உங்களுக்கு சின்ன வீடியோ, குட்டி ரிவ்யூ மாதிரி போடுறேன், சின்ன வீடியோவாக பாருங்கள். பாய் கைஸ், see you in the next video. Bye.